செவ்வாய்க்கிழமை மத்தியானம் இன்றைக்கி வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. அதனால் நிதானமாகவே லஞ்சு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீரை குழம்பு தான். கீரை குழம்பு வச்சுக்கின்னு கொத்தவரங்காய் இருக்குது, அது பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால ஸ்கூலில் லீவ் விட்டுருக்குறாங்க. ஸ்கூலில் வந்து ஸ்காலர்ஷிப்புக்காக பேங்க்கு புக்கெல்லாம் கேட்டுருந்தாங்க. சரி பேங்க்குக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரைக் இருக்குதே ஓப்பனில் இருக்குமா பார்த்தா எல்லாம் ஓப்பனில் தான் இருக்குது. பஸ்லாம் கூட நார்மலாக போயிட்டு தான் இருக்குது. எந்த ஒரு இதில் போலீஸ்லாம் கூட அங்கங்கே எல்லாம் இருந்தாங்க. இப்போ ஒரு லாக்டவுனில் எப்படி இருந்தோமோ, ஒரு தேவைன்னா மட்டும் வெளியே வரணும், மற்றபடி வெளியே வரக்கூடாதுன்னமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சிவாவுக்கெல்லாம் லீவ் இல்லை, எப்போ போல் ஆஃபீஸ் இருந்துச்சு. அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. சரி அவங்க ஆஃபீஸ்கிட்டே பேங்க் இருக்குது இல்லையா, அங்கேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் சிவாவும் பார்த்துட்டு நாங்கள் பேங்க்லேயும் பார்த்துட்டு அந்த சின்ன வயசில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சது அது வந்து இப்போ மேட்ச் ஆகலை. மறுபடியும் ஆதார் கார்டு இதுக்கு போயிட்டு அவங்களுக்கு மறுபடியும் ஃபிங்கர் பிரிண்ட்டெல்லாம் வச்சு இது பண்ணோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிராஃபிக்கே இல்லாமல் சீக்கிரமாக நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இதுக்கு வந்த உடனே அந்த முடியை எடுத்து கட்டினா தான் நம்மளுக்கு ஃப்ரீயாக